ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுடைய அனு, புஜ்ஜி. இவ்வளோ காலையில் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், மாங்காய் தோப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்க மக்களே, இந்த அனு என்னை விட்டுட்டே போயிட்டுருக்காவா பாட்டுக்காவ. இங்கே பாருங்க மக்களே, மாங்காய்லாம் எவ்வளோ அழகாக காய்ச்சி தொங்குது இல்லை? எவ்வளோ அழகாக இருக்குல்ல மாந்தோப்பு. பாருங்க, நான் உங்களுக்கு மாங்காய் வெரைட்டி காட்டுறேன். பாருங்க பாருங்க, பார்த்துட்டே போங்க. எவ்வளோ அழகாக காய்ச்சி தொங்குது இல்லை? பாருங்க மக்களே, இந்த மாதிரிலாம் யார் பார்த்துருக்கீங்க? பாருங்க மக்களே, இதுதான் வால் மாங்கான்னு சொல்லுவோம், பெங்களூர் மாங்காய். இதில் உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா, மாங்காய் பஜ்ஜி அரைச்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க மக்களே, அனு எங்கே போயிட்டான்னு தெரியல, வாங்க தேடி போவோம். ஏன் அனு எங்கே இருக்க? வா புஜ்ஜி, இங்கே தான் இருக்கேன். வாங்க மக்களே போவோம். அனு இங்கே தான் இருக்கா. பாருங்க மக்களே, மாந்தோப்பு எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்க. பகல்லே இருட்டாக இருக்குது. பாருங்க மக்களே, பேய்து வந்தால் சொல்லுங்க, ஓடிடுவோம். இந்த இடம் எவ்வளோ சைலண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்க மக்களே. இதுதான் நேச்சரோட அழகு. இந்த மாதிரி நேச்சரில் இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. பாருங்க மக்களே, இதுதான் குண்டு மாங்காய். வாவ், இந்த பழம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அனு என்னை விட்டுட்டு 2 பழம் சாப்பிட்டுட்டா ஃப்ரெண்ட்ஸ். இல்லை மக்களே, அனு அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. புஜ்ஜிக்கும் தருவா. புஜ்ஜி பொய் சொல்கிறா. அப்படியா? சரி சரி, எனக்கு பறிச்சுட்டு வந்து கொடு திரும்பவும். சரி. வாங்க மக்களே, இன்னும் உள்ளே போவோம். போயிட்டே இருக்கலாம், உள்ளே டீப்பாக போயிட்டே இருந்தாலும் போயிட்டே இருக்கலாம். பாருங்கள் மக்களே, சின்ன செடியிலே எவ்வளோ மாங்காய் அழகாக காய்ச்சி தொங்குதுன்னு. இதெல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிக்குது. சாப்பிட்டாலும் போர் அடிக்குது. எவ்வளோதான் சாப்பிட்றது நாங்களும். நாங்கள் நிறைய மாங்காயெல்லாம் நசுக்கி சாப்பிட்ருக்கோம். உப்பு காரெல்லாம் போட்டு சாப்பிட்ருக்கோம். பாருங்க மக்களே, இந்த அனு மாங்காய் பறிக்க போயிட்டா. என்ன பண்ணுற அனு? மாங்காய் பார்த்துட்ருக்கேன் புஜ்ஜி. என்ன பார்க்குற? நோய் இருக்கா இல்லையான்னு பார்க்குறியா? அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்ல மாங்காய் மரம். ஆமாம், மாங்காய் மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. சன்செட். ஆமாம்ல, எவ்வளோ அழகாக இருக்குது. யார் இவ்வளோ காலையில் ஏறுவீங்க? பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த சன்செட்டு. நாங்கள்லாம் சன்செட்டுக்கு முன்னாடி எழுந்து சன்செட்டோட அழகாக ரசிப்போம். யாரெல்லாம் சன்செட்டுக்கு முன்னாடி எழுவீங்களோ கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாருங்க மக்களே, அனு எங்கேயோ ஊஞ்சல் ஆடுறேன்னு போயிட்டுருக்கா. அனு எங்கே போகிற? வா புஜ்ஜி, சொல்கிறேன். பாருங்க மக்களே, என்னை கூட்டிகிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கா. எங்கே போகிறான்னு தெரியல, அவள் பின்னாடியே போயிட்டுருக்கா. நானும் என்ன இது வந்து ஊஞ்சல் ஆடிட்டுருக்கா. பாருங்க மக்களே, இந்த மாங்காய் மரத்தை பார்த்தாவே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேய் இருக்குமா, பிசாசு இருக்குமா, பூதம் இருக்குமா, பாம்பு இருக்குமான்னே தெரியல. பாருங்கள், இந்த இடமே எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குன்னு. வா புஜ்ஜி, நீயும் விளையாடலாம். வரேன், நானும் விளையாட போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது மாதிரி தான் ஜாலியாக ஃபன்னாக பண்ணிகிட்ருப்போம். ஜாலியாக ஒன்றாவே இருப்போம். எங்கே போனாலும் ஊஞ்சல் ஆடிட்டுருக்கோம். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருந்தால் கமெண்ட் பண்ணி போங்க. ஆமாம், நாங்கள் இதே மாதிரி என்றைக்குமே ஒத்துமையாக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஓகே.